ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரீசெண்டாக நம்ம முதல்ல பர்த்டே போனது. அப்போ பார்த்திங்கன்னா எங்களுக்கு டோக்கன் கொடுத்துருந்தாங்க. சரி, அவர் பர்த்டே மூலியமாக எங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. அதை உங்களுக்கு அன்பாக்சிங் வீடியோவாக நான் எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்தமாரி பாக்ஸில் தான் எங்களுக்கு கிஃப்டே இருந்தது. அதே போல் 5 கிலோ ரைஸ் கொடுத்தாங்க எங்களுக்கு. உங்களுக்கு 1 by 1 நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன இருக்குன்னு நான் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா அரைநாடு பிராண்டட்லேருந்து கொடுத்துருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டீல் தான் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பால் பாத்திரம் நல்லா இருந்தது, ஒயிட்டாகவும் இருந்தது. அந்த ஸ்டிப்பு கூட நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது பார்க்குறதுக்கு. இது நம்ம கரண்ட் அடுப்புலேயும் யூஸ் பண்ணலாம் தான் நான் நினைக்கிறேன். நல்லா இருந்தது, பிராண்டட் சூப்பராக இருந்தது. குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா உடஞ்சி அதுமாரிலாம் இல்லை, நீட்டாக பக்காவாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பால் பாத்திரம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ப்ளூபெர்ரி பிராண்டட்லேருந்து நம்மளுக்கு ஆப்பக்காடாய் கொடுத்துருந்தாங்க. இதில் பார்த்திங்கன்னா 3 இருந்தது. ஒரு நம்மளுக்கு ஸ்பூன் மாரி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அதோட ப்ளைட்டு அண்டு நம்மளுக்கு ஆப்பக்காடாயும் கொடுத்துருந்தாங்க. இந்த பிராண்டு கூட நல்ல பிராண்டு தான். இதோட கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட்டு அதே பிராண்டிலேருந்து ஒரு நான்ஸ்டிக் தவா கொடுத்துருந்தாங்க. இதோட கலர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. எனக்கு ஏன்னு தெரியல, பாத்திரம் பிடிச்சதோ இல்லையா, ஆனால் எனக்கு அந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் எல்லா பாத்திரமும் சூப்பராக இருந்தது, எதுவுமே டேமேஜ் ஆகி வரல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா இதை எனக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப ஃபிட்டிங்காக இருந்ததால் என்னால் எடுக்கவே முடியல. 3 எனக்கு செம்மையாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சூப்பராக தான் கொடுத்துருந்தாங்க. நிறைய இடத்துலேருந்து வந்து வாங்கியிருந்தாங்க. குவாலிட்டியும் சூப்பராக இருந்தது, பிராண்டட் குவாலிட்டியில் தான் கொடுத்துருந்தாங்க. அதே போல் 5 கிலோ ரைஸும் கொடுத்துருந்தாங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பாய்.